ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொன்னதில் பார்ட் 1 மட்டும் பார்ட் 2 ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கிட்டலாம் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ரோட் ரோலர் அப்படியே நிற்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் ஃப்ரெண்ட்ஸ் தெரில ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எனக்கு ஒரு வாய்ஸ் சொன்னதாக சொல்லிவிடுங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து இந்த மிஷின் வந்து ஃப்ரண்ட்டில் போகும்போது நல்லா பாருங்கள். பார்த்தீங்கன்னா லாரி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இது அப்படியே தாரி கொட்ட போகுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் தார் நல்லா கண்ணம் கரையர்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதில் தான் தாரி கொட்டோம். யாராவது இது வரையும் ரோடு போடுறது பார்க்கலாம், இந்த வாட்டியை நான் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ரோடெலாம் போடுவாங்க. இந்த மிஷின் அப்படியே ஹையாக தூக்கக்குள்ள இந்த ப்ரெஷர் மேலே உள்ள தார் எல்லாத்தையும் இந்த வண்டியில் கொட்டி இந்த வண்டி பேக்கப் பண்ணி கீழே ஒரு செயின் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செயினை காட்டுறேன். இந்த செயின் வந்து நல்லா கீழே இந்த ஏதோ அந்த பிளாக் கலர் இருக்குல்ல, அந்த ரெட் கலர் சின்னதாக தெரிஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கிட்டே தான் இருக்கும் அந்த செயின். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ ஹைட்டில் தூக்கிட்டு பாருங்கள். அடுத்து அதுலேருந்து எல்லா தாரும் இதில் கொட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ரோல் எடுக்கணும் அப்படியே பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்றுக்கிறேன் இரு வரேன். பாருங்க, வருது பாருங்க, வருது வருது. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு செயின் இருக்குன்னு சொன்னேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதோ கீழே போகுது பாருங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த செயின். பாருங்க, ரோட் ரோலர் இதோ வந்துட்டு தலைவரே திமிங்கலம் தான் எனக்கு போது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். செயின் கீழே போது பாருங்க. அதுதான் தார் போகும் பாருங்க. ரோட் ரோலர் சார் எங்கே இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே வாங்க. ரோட் ரோலர் சார் அங்கே நிற்கிறாங்க பாருங்கள். இந்த கேப்பில் அது வழியாக அந்த தார் அப்படியே கீப்பப் ஆகி அந்த கேப்லேருந்து அப்படியே இது வழியாக அப்படியே அவுட் சைட் ஆகுது. இது வந்து ஸ்டாண்டப்லாம் இருக்குது. இந்த காலு வச்சுக்கலாம். இதில் நெக்ஸ்ட்டு ரோட் ரோலர் வருது. ரோட் ரோலர் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக சமப்படுத்திடும் பாருங்கள். அடுத்து இந்த ரோட் ரோலர் அண்ணனோட எனக்கு ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த அண்ணன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த லாரியிலேருந்து இன்னொரு வாட்டி அந்த இது கொட்டுது வீடியோ இருக்கக்குள்ள நான் எல்லாத்தையும் சொல்லுவியா கேட்குறானே.